வெல்கம் டு மஞ்சுஸ் கிச்சன். இன்றைக்கி ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 1 கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதோட அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் எள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் 2 டீஸ்பூன் அளவு சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். கையில் ஒட்டாமல் வரணும். இடியாப்ப மாவு பக்குவத்தில் இருக்கணும். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும். அதே டைம் கையில் ஒட்டாமையும் இருக்குது. அவ்வளோதான், மாவு ரெடியாகியாச்சு. ரிப்பன் பக்கோடா அச்சு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அச்சு எடுத்துக்கோங்க. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அச்சில் வச்சுக்கலாம். அச்சில் உள்ள எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ பிழிஞ்சிடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பிழிய வருதுன்னு. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, பபிள்ஸ் கொஞ்சம் அடங்கியிருக்கு. இதை மாற்றி போட்டுடலாம். ரொம்ப வேகாமல் எடுத்தால் மொறுமொறுன்னு இருக்காது, கொஞ்சம் வேக விடுங்க. இப்போ ரெடி ஆகியாச்சு, பபிள்ஸ் எல்லாம் அடங்கியிருக்கு. இதை எடுத்துடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் பிழிஞ்சு பக்கோடா போட்டுடலாம். இப்போ வந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.